ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வானவில் டிப்ஸ். இன்றைக்கி நம்ம மட்டன் குருமா பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், மட்டன் க்ளீன் பண்ணி ஒரு குக்கரில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம கறியை வேக வச்சு எடுத்துக்கலாம் 5 விசில் வச்சு. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை 2, லவங்கம் 3, சோம்பு 1/2 ஸ்பூன் போட்டுட்டு பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் 3, வெங்காயம் 2 பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் போட்டுட்டு கத்திரிக்காய் 5 கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே 2 தக்காளியும் நம்ம அரிஞ்சு போட்டு வதக்கிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்த மட்டனில் நம்ம வதக்கின எல்லா காய்கறியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அது கூடவே நம்ம அரிஞ்சு வச்சுருக்க முருங்கைக்காயும் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் வதக்கக்கூடாது, கசப்பாயிடும். ஸோ நம்ம இது குழம்புல போட்டுடுறோம். இது கூட 3 ஸ்பூன் மிளகாய் தூள் போடுறோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோம். இது கூடவே தேவையான அளவு நம்ம தண்ணியும் ஊற்றிக்கிறோம். இதுக்கு நடுவில் கசகசா 1 ஸ்பூன் எடுத்து கடாயில் நல்லா வறுத்துட்டு அதை எடுத்து தேங்காய் கூட வச்சு அரைச்சிக்கலாம். அந்த தேங்காயை இப்போ இந்த குருமாவில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். தேங்காயை நல்லா குருமாவில் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கலந்துக்கலாம். தேங்காயை ஆட் பண்ணதுக்கப்புறம் குருமா ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஸோ நம்ம ஒரே ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா கொத்தமல்லி எடுத்து நம்ம மேலே குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டுக்கலாம். இது நல்ல ஃப்ளேவரும் ஸ்மெல்லும் கொடுக்கும். ஃபைனலி மட்டன் குருமா ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் சாப்பாடுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த டிஷ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம வானவில் டிப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.